கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினாலே இந்த 2 நாட்களின் 5 வெள்ளிக்கிழமையிலே நாம் விசுவாசத்தில் பலப்பட என்ற ஒரு தலைப்பின் கீழாக 5 விதமான காரியங்களை குறித்து நாம் தியானித்திருக்கிறோம். இந்த கடைசி வெள்ளிக்கிழமையில் கூட விசுவாசத்தில் பலப்பட 6வதாக நாம் என்ன காரியத்தை மேற்கொள்ள வேண்டும் என்பதை குறித்து நாம் தியானிக்க இருக்கிறோம். 6வதாக விசுவாசத்தில் பலப்பட உங்கள் விசுவாச வாழ்க்கை உங்களால் சோதித்து அறியப்பட வேண்டும் என்று சொல்லி நாம் தியானிக்க இருக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் 2 கொரிந்தியருக்கு எழுதின புத்தகத்திலே 13ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே, நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களோ என்று உங்களை நீங்களே சோதித்து அறியுங்கள் என்று சொல்லி எழுதியிருக்கிறார். நமது கிறிஸ்தவ வாழ்வில் நாம் தவறாமல் செய்ய வேண்டிய ஒரு காரியம் அவ்வப்போது நமது விசுவாச வாழ்க்கையை ஆராய்ந்து பார்ப்பதாகும். இது நாம் விசுவாசத்தில் எந்த அளவுக்கு நாம் பலப்பட்டிருக்கிறோம் என்பதை அறிந்து கொள்வதற்கு இது அதிக பயனுள்ளதாய் காணப்படும். 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரத்தில் 28ஆம் வசனத்தில் பவுல் இப்படியாக அவர் எழுதுகிறார், எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்து அறிந்து என்று சொல்லி எழுதுகிறார். ஆவிக்குரிய வாழ்க்கையில நமது விசுவாச ஓட்டத்தில நம்மை ஒவ்வொரு நாளும் பரிசோதித்துக் கொள்வது, சோதித்துக் கொள்வது ஒரு அவசியமான காரியமாய் காணப்படுகிறது. இது எதற்காக என்று சொல்லி பார்க்கும் பொழுது, நாம் விசுவாசம் உள்ளவர்கள் தானா, நமது விசுவாசத்தின் கனிகள் நமது வாழ்க்கையில் வெளிப்படுகிறதாய் காணப்படுகிறதா, நமக்குள்ளே கிறிஸ்தவ வாழ்வின் அனுபவத்தில நாம் நிலைத்திருக்கிறவர்களாய் காணப்படுகிறோமா என்று சொல்லி நம்மை நாமே நாம் பரிசோதித்து பார்த்துக் கொள்ளும்போது ஆவிக்குரிய வாழ்க்கையில இந்த விசுவாச வாழ்வில எந்த இடத்துல நாம் பலவீனம் அடைந்திருக்கிறோம் என்பதை அறிந்து கொண்டு நம்மை தொடர்ந்து பலப்படுத்திக் கொள்வதற்கு இது பிரயோஜனமுள்ளதாய் காணப்படும். ஆனால் இதை நாம் அநேக இடங்களில நாம் இதை நம்மை பரிசோதித்து பார்க்காதபடி மற்றவர்களை, நமது நண்பர்களை, சகோதரர்களை நாம் ஆராய்ந்து பார்த்து அவருடைய விசுவாச வாழ்க்கை குறித்து நாம் குறை சொல்கிறவர்களாய் காணப்படுகிறோம். நமது பாவத்தை கண்டுபிடித்து விசுவாச வாழ்க்கையில நம்மை பலப்படுத்திக் கொள்வதற்கு பதிலாக நாம் மற்றவர்களை பார்த்து ஒருவேளை நாம் விசுவாச வாழ்க்கையில் சில காலகட்டங்களிலே தோல்வியுடையவர்களாய் காணப்படுகிறோம். இந்த நாளிலும் கூட நாம் விசுவாசத்தில் பலப்பட நமது விசுவாச வாழ்வு நம்மால் சோதித்து அறியப்பட வேண்டியது அவசியமான காரியமாய் காணப்படுகிறது. அதை எவ்வாறு சோதித்து அறிய வேண்டும் என்ற ஒரு காரியத்தை 3 வசனங்களின் மூலமாக இந்த நாட்களில் நாம் தியானிக்கிறோம். முதலாவதாக 2 கொரிந்தியர் புத்தகத்தில் நாம் 2ஆம் அதிகாரத்தில் 9ஆம் வசனத்தை எடுத்துக்கொள்வோமானால் அங்கு பவுல் இப்படியாக எழுதுகிறார். 2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், நீங்கள் எல்லாவற்றிலேயும் கீழ்ப்படிந்திருக்கிறீர்களோ என்று உங்களை சோதித்தறியும்படி என்று சொல்லி பவுல் எழுதுகிறார். முதலாவதாக விசுவாசத்தில் பலப்படுவதற்கு நம்மை சோதித்து அறிய வேண்டிய காரியம், நம்முடைய வாழ்க்கையில கீழ்ப்படிதல் என்ற ஒரு காரியம் எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் மனு குலத்தினுடைய முதலாவது பாவம் கீழ்ப்படியாமை என்று நாம் ஆதாம் ஏவாள் அவர்களுடைய வரலாற்றிலிருந்து நாம் படிக்கிறோம். முதலாவதாக அவருடைய கீழ்ப்படியாமை என்ற ஒரு பாவம் அந்த நாட்களிலே முதலாக மனு குலத்திலே தோன்றினது என்று சொல்லி பார்க்கிறோம். கீழ்ப்படிதல் என்பது நான் கர்த்தருக்கு எல்லா காரியத்திலும் கீழ்ப்படுகிறவனாய் காணப்படுகிறேனா, ஆண்டவர் சொல்லும் எல்லா செயல்களுக்கும் நான் கீழ்ப்படுகிறவனாய் இருக்கிறேனா என்பதை இந்த நாட்களிலே நாம் சோதித்தறியும் பொழுது அது விசுவாச வாழ்க்கையில நம்மை பலப்படுத்திக் கொள்வதற்கு அது பிரயோஜனமுள்ளதாய் காணப்படுகிறது. வேதத்திலிருந்து ஒரு மனிதனை குறித்து நாம் பார்க்கலாம். யோனா என்ற ஒரு தீர்க்கதரிசி குறித்து நாம் படித்திருக்கிறோம் பழைய ஏற்பாடு புத்தகத்துல. இந்த யோனா ஒரு தீர்க்கதரிசி, அவன் ஒரு பிரசங்கி. நினிவே பட்டணம் பாவத்திலிருந்து மீட்கப்படுவதற்காக, அழிவிலிருந்து காக்கப்படுவதற்காக தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரமாய் காணப்பட்டான். ஆனால் இவனிடத்துல ஆரம்பத்திலே காணப்பட்ட காரியம் என்ன? கீழ்ப்படியாகும். ஆண்டவர் நினிவே பட்டணத்திலே போய் நீ பிரசங்கிக்க வேண்டும் என்று சொல்லி அவனை சொன்னார். ஆனால் அவனோ நினிவே பட்டணத்திற்கு செல்லாதவனாய் தர்சீசுக்கு ஓடி போய் என்று சொல்லி அவனுடைய சரித்திரத்திலே அவனை குறித்து நாம் பார்க்கிறோம். இந்த விசுவாச வாழ்க்கையில இந்த கீழ்ப்படியாமை என்ற ஒரு பாவம் விசுவாச வாழ்க்கையில எப்படி பலவீனப்படுத்துகிறது, அதை எப்படி பலமுடையாதபடி செய்கிறது என்பதை நான் பார்க்கும் பொழுது, ஒரு விசுவாசி கீழ்ப்படியாமை என்ற ஒரு பாவத்திற்குள்ளாக கடந்து செல்லும் போது அதுல பிரச்சனை அவனுக்கு மாத்திரமில்லை, அவனை சார்ந்திருக்கிறவர்களுக்கு அந்த பிரச்சனை வருகிறதாய் காணப்படுகிறது. ஒரு விசுவாசி ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனுக்கு அவன் கீழ்ப்படியாமல் இருக்கும் பொழுது
அவனை சார்ந்திருக்கிற குடும்பம், அவன் சார்ந்திருக்கிற சபை, இவைகளுக்கெல்லாம் பிரச்சனை வருகிறதாய் காணப்படுகிறது. யோனாவின் சரித்திரத்தில் கூட அப்படிப்பட்ட காரியத்தை நாம் பார்க்கிறோம். யோனா ஒருவேளை கப்பலேறி அவன் சென்று கீழ்த்தட்டில போய் படுத்துக் கொண்டான். ஆனால் அவனால் அங்கு பிரச்சனை என்ன வந்தது? அங்கு கடலிலே பயங்கரமான கொந்தளிப்பு, கடலிலே அந்த கப்பலிலே பயணம் செய்கிற பிரயாணிகள் அனைவரும் தங்கள் பொருட்களை எல்லாம் கடலிலே தூக்கி போட்டார்கள். அப்படியும் பிரச்சனை நீங்க பாடவில்லை. இறுதியிலே அவர்கள் அந்த மாலுமி இந்த பிரச்சனைக்கு எப்படி தீர்வு காண வேண்டும், யார் அதற்கு காரணம் என்று சொல்லி ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த யோனா கப்பலிலே கீழ்த்தரத்திலே போய் அவன் படுத்து தூக்கி கொண்டிருக்கிறான். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாமும் கூட விசுவாசத்தில் எங்கு பலவீனம் அடைந்திருக்கிறோம், நான் பலப்படுவதற்கு எந்த ஒரு காரியம் தடையாய் காணப்படுகிறது என்பதை குறித்து நாம் யோசிக்காதபடி ஆவிக்குரிய வாழ்க்கையில சில காலகட்டங்களில் தூங்குகிறவர்களாய் காணப்படுகிறோம். இந்த யோனா அங்க விடுவிக்கப்பட்டான். அவனை எழுப்பி விட்டார்கள். அப்பொழுது அவனை பல காரியத்தை குறித்து விசாரிக்கும் பொழுது நம்முடைய பிரச்சனை காரணம் இவன் தான் என்று சொல்லி அறிந்து அவனை தூக்கி கடலிலே போட்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஒருவேளை ஒரு விசுவாசி விசுவாச வாழ்க்கையில பலவீனம் அடையும் பொழுது ஆண்டவர் அப்படியே விட்டு விடுகிறவர் அல்ல. இந்த யோனாவை ஆண்டவர் விட்டு விடவில்லை. அவனை மீண்டுமாய் நினைவே பட்டணத்தை கொண்டு செல்லும்படியாய் ஆண்டவர் ஒரு பெரிய மீனை ஆயத்தப்படுத்தினார். மீன் வயிற்றில் அவன் இருக்கிறான். நாம் 2ஆம் அதிகாரத்தை படித்து பார்க்கும் பொழுது 3ஆம் வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அங்கு அவன் தனது கீழ்ப்படியாமை உணர்ந்து ஆண்டோடைய சமதிலே ஜெபிக்கிறவனாய் காணப்பட்டான். என் நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன். கடலில் விழுந்து அவன் மரணம் அடையவில்லை. ஆண்டவர் ஆயத்தப்படுத்தி மீன் வயிற்றுக்குள்ளாக இருக்கிறான். அங்கிருந்து அவன் ஜெபிக்கிறவனாய் காணப்படுகிறான். அந்த 2ஆம் அதிகாரத்துல நாம் 7ஆம் வசனத்தை படித்து பார்க்கும் பொழுது அவன் சொல்லுகிறான், கர்த்தரை நினைத்தேன். இந்த பெருமைப்பட்ட நேரத்துல நாம் கர்த்தரை நினைத்து பார்க்கும் பொழுது விசுவாசத்தொடர்ந்து நாம் பலப்படுவதற்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்கிறவராய் காணப்படுகிறார். இது யோனாவினுடைய வாழ்க்கையிலும் கூட அவன் மீண்டுமாய் பலனடைந்து அந்த ஆண்டவர் கொடுத்த பணியை நிறைவேற்றி நினைவே பட்டணத்தாரை காப்பாற்றுகிறவனாய் காணப்பட்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். எனவே கீழ்ப்படியாமை என்ற ஒரு பாவம் என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில, விசுவாச வாழ்க்கையில என்னை பலப்படுத்துவதற்கு தடை செய்யும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்ப கீழ்ப்படியும் பொழுது நாம் விசுவாசத்தில் பெறப்பட முடியும். இதற்கு ஆபிரகாமுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது ஆபிரகாமை குறித்து ஆண்டவரே சாட்சி விடுகிறார். 22ஆம் அதிகாரத்தை நாம் படித்து பார்க்கும் பொழுது அங்கு ஆண்டவர் ஈசாக்கை பலியிடும்படியாய் சொல்கிறார். அதற்கு ஆயத்தத்தோடு சொல்கிறான். இந்த காரியம் முடிந்த பின்பு ஆண்டவர் அவனை பார்த்து சொல்கிறார். 22ஆம் அதிகாரத்தில 12ஆம் வசனத்தில, நீ தேவனுக்கு பயப்படுகிறேன் என்று இப்படி அறிந்திருக்கிறேன் என்று சொல்கிறார். 18ஆம் வசனத்தில் ஆண்டவர் சொல்கிறார், நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியுள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்லி ஆண்டவர் அவனை சொல்கிறார். விசுவாச வாழ்க்கையில நாம் பலப்படுவதற்கு கீழ்ப்படிதல் அவசியமானதாய் காணப்படுகிறது. நாம் கீழ்ப்படியும் பொழுது விசுவாசத்திலே தொடர்ந்து பலப்பட முடியும். ஆபிரகாமுடைய மகன் ஈசாக்கினுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கும் பொழுது அவன் ஈசாக்கு அவன் அங்க கானான் தேசத்தில் இருக்கும் பொழுது அங்கு ஒரு பஞ்சம் ஏற்படுகிறது. ஒருவேளை அவன் எகிப்து தேசத்துக்கு ஓடி போகலாம் என்று சொல்லி மனதில் நினைத்திருந்திருப்பான். அதனால ஆண்டவர் அவனை பார்த்து சொல்கிறார். 26ஆம் அதிகாரத்துல 2ஆம் வசனத்துல, நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்தில் குடியிரு. இருக்கிற தேசத்திலே பஞ்சம், அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கு. 26ஆம் அதிகாரத்துல 1ஆம் வசனத்துல, ஆபிரகாம் நாட்களில் உண்டான பஞ்சத்தை அல்லாமல் என்று அவ்வளவு ஒரு கொடூரமான பஞ்ச காலகட்டத்துல ஆண்டவர் இங்கே இருந்து சொல்லும் பொழுது, ஒருவேளை நம்முடைய சூழ்நிலை எடுத்துக்கொள்வோமானால் இங்கே இருந்தா எப்படி நம்ம பிழைப்பை ஓட்டுவது, எங்கேயாவது சென்று பிழைக்க வேண்டுமே என்று சொல்லி சென்றிருப்போம். ஆனால் ஆண்டோடைய வார்த்தை கீழ்ப்படிந்து ஈசாக்கு அங்கே தொடர்ந்து தங்கி இருந்தபடியினாலே பின்னாடி கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அதே அதிகாரத்துல 12ஆம் வசனத்துல, ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தினால் அந்த வருடத்தில் 100 மடங்கு பலனடைந்தான். அவன் ஐஸ்வர்யனாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். அவனுக்கு ஆட்டு மந்தைகளும் மாட்டு மந்தைகளும் அநேக பணிவிடைக்காரரும் என்று சொல்லி கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, விசுவாச வாழ்க்கையில நாம் பலப்படுவதற்கு நாம் எல்லா காரியத்திலும் கடவுளுக்கு கீழ்ப்படுகிறோமா என்று நாம் முதலாவதாக சோதித்தறிய வேண்டும். இரண்டாவதாக நம்முடைய விசுவாசத்தில் பலப்படுவதற்கு எதை சோதித்தறிய வேண்டும் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியருக்கு எழுதின புத்தகத்தை எடுத்துக் கொள்ளும் பொழுது கலாத்தியரில அங்கு 6ஆம் அதிகாரத்துல 4ஆம் வசனத்துல இப்படியா நம்ம வசனத்தை வாசிக்க முடியும். அவனவன் தன் சுய கிரியையை சோதித்து பார்க்க கடவன். இங்க ஒரு காரியத்தை சொல்கிறார். அவனவன் விசுவாசியான ஒவ்வொருவனும் தன்னுடைய சுய கிரியையை சோதித்து பார்க்க கடவன். ஏற்கனவே ஒருவேளை நாம் விசுவாசத்தில் பலப்படுவதற்கு
கிரியையில் செய்ய வேண்டும் என்ற ஒரு தலைப்பின் கீழே தியானித்திருக்கிறோம். இந்த கிரியைகள் என்பது ஒருவேளை மனிதனுடைய வாழ்க்கையில நற்கிரியில் செய்கிறவராக நாம் காணப்படுகிறோம். இந்த கிரியைகள் ஒருவேளை யாராவது மற்றவருடைய தூண்டுதலோடு மற்றவர்கள் செய்த மாதிரிகளை வைத்து மற்றவர்கள் சொல்லுகிற ஆலோசனை வைத்து நாம் பல்வேறுமான காரியங்களை செய்கிறவர்களாக காணப்படுகிறோம். ஆனால் இங்கு பவுல் சொல்லுகிற இந்த சுய கிரியை என்று சொல்லப்படுகிற வார்த்தை இது மற்றவருடைய துணையின்றி மற்றவருடைய ஆலோசனையின்றி ஆவியானவர் விசுவாசனுடைய வாழ்க்கையில அவர் சுயமாக ஆண்டவரோடு நெருக்கமாய் நாம் வாழ்வு நிமித்தமாக ஒரு சில கிரியைகளை செய்ய முடியாது நமக்குள்ளாக தூண்டுகிறார். அந்த கிரியைகளை பார்க்கும் பொழுது ஆச்சரியமானவர்களாய் காணப்படும். அது எந்த ஒரு மனிதனும் செய்யாத கிரியைகளாய் காணப்படும். இப்படிப்பட்ட கிரியைகள் என்னுடைய வாழ்க்கையில காணப்படுகிறதா என்பதை விசுவாசி சோதித்து தெரிய வேண்டும். ஏனென்றால் விசுவாசத்தில் நாம் தொடர்ந்து பலப்படுவதற்கு மற்ற விசுவாசிகளை போல இந்த உலகத்தின் ஜனங்களை போல இல்லாதபடி என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு புதிய பார்வை, புதிய ஒரு நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டே இருக்க வேண்டும். வேதத்தில் ஒரு சில உதாரணங்களை நாம் பார்க்கும் பொழுது நாம் அந்த காரியத்தை புரிந்து கொள்ள முடியும். மத்தேயு சுவிசேஷத்துல நீங்கள் 8ஆம் அதிகாரத்துல அங்கு 160 அந்த நிகழ்வை குறித்து நீங்கள் பல முறை படித்திருப்பீர்கள். இந்த 160 வீட்டில ஒரு வேலைக்காரன், அவன் திமிர்வாதமாக இருக்கிறான், அவன் கொடிய வேதனைப்படுகிறான். அவன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை வரும்படி அழைக்கிறான். இயேசு கிறிஸ்துவிடத்திலே போய் சொல்லுகிறார்கள். இயேசு என்ன சொல்லுகிறார்? நான் அவனை சுத்தமாக்குவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அப்ப 160 என்ன சொல்றான்? ஆண்டவரே, நீர் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரம் அல்ல, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும் என்று சொல்லுகிறார். ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும். இந்த வார்த்தைகளை கேட்ட உடனே இயேசு கிறிஸ்து பாருங்க 10ஆம் வசனத்துல என்ன சொல்றாரு? இஸ்ரவேலருக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இதுதான் சுயக்கிரியை. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் சுயக்கிரியை என்பது இந்த 160 யாரும் கற்றுக் கொடுக்கவில்லை. இந்த 160 இயேசு கிறிஸ்துவை யார் என்பதை அறிந்திருந்தான். எல்லாரும் தான் அறிந்திருந்தாங்க. ஆனால் மற்றவர்கள் அறிவதை விட இந்த 160 ஆவிக்குரிய வாழ்க்கையில இந்த இயேசு கிறிஸ்து குறித்த அதிகமான ஒரு சிந்தனை வைத்திருந்தான். அந்த சிந்தனையோட வெளிப்பாடு தான் வெளிவருது. எப்படி வருது? ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும். இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தை சொன்னால் போதும். அவர் ஒரு வார்த்தைகளோட வல்லமை உண்டு. அவர் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அங்கு இருந்த இடத்திலிருந்து ஒரு வார்த்தை மாத்திரம் சொன்னால் என் வேலைக்காரன் சுஸ்தமாவான், அவருடைய வார்த்தைக்கு சுகமாக்கும் வல்லமை உண்டு என்று சொல்லி அவன் அறிந்திருந்தான். இதுதான் அவனுடைய சுயக்கிரியை. நம்முடைய வாழ்க்கையில் கூட இந்த உலக மனிதர்கள் ஆச்சரியப்படத்தக்கதாக ஒரு விசுவாசம் இடத்தில் காணப்படுகிறதா? நான் விசுவாசத்தில் பலப்படுவதற்கு என் சுய கிரியைகள் வெளிப்பட்டுக் கொண்டே இருக்க வேண்டும். மற்றவர்களை போல ஆலயத்துக்கு செல்வது, ஜெபிப்பது, காணிக்கை கொடுப்பது, உபவாசம் இருப்பது இது மாத்திரமல்ல. என் சுய கிரியைகள் எனக்குள் வாசம் பண்ணுகிற ஆண்டவரை பிரதிபலிக்கிறதாய் காணப்பட வேண்டும். அதை வித்தியாசமான பார்வை வெளிக்காட்டுகிறதாய் காணப்பட வேண்டும். இதைத்தான் அந்த 160 செய்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்னொரு சம்பவத்தை கூட பார்க்கலாம் பாருங்க. இதை மத்திய சுவிசேஷத்துல 16ஆம் அதிகாரத்துல அங்க 16ஆம் வசனத்தை நான் படித்து பார்க்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்க கேட்கிறாரு, நீங்கள் என்னை யார் என்று சொல்கிறீர்கள் அப்படின்னு சீசர்ட்ட கேட்கிறார். அப்ப சீமோன் பேதுரு என்ன சொல்றான் பாருங்க, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து. அப்ப பேதுருடைய பார்வையை பாருங்க, அவன் ஆண்டவர் மீது அளவற்ற விசுவாசம் வைத்திருந்தபடியா அந்த விசுவாசம் நாளுக்கு நாள் பலப்பட்டு அவனுடைய சுய கிரியை எப்படி வெளியேற்றப்பட்டது. ஆண்டவர் சாதாரண ஒரு மனிதன் அல்ல, அவர் சாதாரணமான இயேசு கிறிஸ்து சொல்வதற்கு அல்ல, அவர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து. இது ஒரு உன்னதமான வார்த்தை, ஒரு மனிதனும் பயன்படுத்தாத வார்த்தை. ஆண்டவரை எவ்வளவு தூரம் உயர்த்தி சொல்ல முடியுமோ அவ்வளவு உன்னதமான வார்த்தையை பயன்படுத்துவதனால ஆண்டவரே அவனை குறித்து என்ன சொல்றார்? 17ஆம் வசனத்தில் சொல்றாரு, இயேசு அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ பாக்கியவான், மாம்சமும் ரத்தமும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை. பாத்தீங்களா? இன்னைக்கு நாம விசுவாசத்தினால செய்கிற காரியம் பூராமே நமது மாம்சத்தினால் ரத்தத்தினால் வெளிப்படுகிற காரியமாய் இருக்கிறது. ஆனால் பேதுருக்கு எப்படி வெளிப்படுத்தினதா? பரலோகத்தில் இருக்கிற பிதா இதை உனக்கு வெளிப்படுத்தினார். அப்ப இயேசு கிறிஸ்து தாண்டி பிதாவினுடைய ஒரு அறிவு இவனுக்கு பேதுருக்கு கிடைத்ததினாலே அவன் இப்படிப்பட்டதனுடைய சுய கிரிய தளத்தில் வெளிப்படுத்துகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையில் கூட விசுவாசத்தை பலப்படுவதற்கு நான் சுய கிரிய இடத்தில் வெளிப்படுகிறதா, இல்லாவிட்டால் மற்றவர்களை போல நான் ஒரு நார்மலான விசுவாசிகளா இருந்து அந்த காரியங்களை மாத்திரம் செய்து கொண்டிருக்கிறேனா என்பது இந்த இடத்திலே பார்க்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு நாளிலே தேவாலயத்தில் அமர்ந்திருந்தார். அப்ப
எல்லாரும் வந்து காணிக்கை பெட்டியில அந்த காணிக்கை போட்டு போய்கிட்டு இருக்காங்க. ஆண்டவரை இயேசு கிறிஸ்து கவனமா பார்த்துக்கிட்டே இருக்கிறார். பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அங்க லூக்கா நற்செய்தி நூலில 21ஆம் அதிகாரத்துல 2ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அங்கு ஒரு ஏழை அவள் விதவை, யாருக்குமே ஆதரவு கிடையாது. அதுல 2 காசு போட்டாள் என்று சொல்லி பார்க்க 2 காசு போட்டாள். சரி, பின்னாடி பாருங்க 3ஆம் வசனத்துல ஆண்டவர் இயேசு சொல்றாரு, இந்த ஏழை விதவை மற்ற எல்லோரை பார்க்கிறோம் அதிகமாக போட்டாள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். எல்லாரும் பார்த்தாங்க, நம்மளாம் காணிக்கை நிறைய போடுறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அல்லாஹ் கொடுத்து ஒண்ணு சொல்றீங்க, இந்த ஏழை விதவை அவ ஒண்ணும் இல்லாதவா 2 காசு போடுறது ஒரு பெரிய விஷயமா என்று சொல்லி பார்த்தார்கள். ஆனால் ஏற்கனவே காணிக்கை போட்டவர்கள் எல்லாம் தங்கள் வருமானத்தை ஒரு பகுதியை தங்களுக்காக வைத்துக் கொண்டு அங்கு காணிக்கை மீறி ஆண்டவர் போடுறான். ஒருவேளை தசமபாகமோ தசமபாகத்தை கொஞ்சம் மிஞ்சியோ ஏதோ சில பொருத்தனை காணிக்கையை செலுத்துறாங்க. ஆனா அந்த ஏழை விதவையுடைய காணிக்கை மிக உன்னதமானதா இருந்தது. இதை ஆண்டவர் என்ன சொல்றாரு 4ஆம் வசனத்துல, அவர்கள் எல்லோரும் தங்கள் பரிபூரணத்திலிருந்து எடுத்து தேவனுக்கு காணிக்கை போட்டார்கள், இவளோ தன் வறுமையிலிருந்து தன் ஜீவனத்திற்கு உண்டாகிறது எல்லாம் போட்டு விட்டார். இதான் சுயகிரியை. சுயகிரி என்பது மற்றவங்க சொல்லி நம்ம போடுறதில்லை. ஆண்டவருக்கு எவ்வளவு நான் கொடுக்கணும் அப்படிங்கிற எப்படி மனசுல முடிவுனா, என் தேவன் எவ்வளவு பெரியவர் என்று நான் எந்த அளவுக்கு நான் நினைக்கிறேனோ அந்த அளவுக்கு நம்ம காணிக்கை கொடுப்போம். நம்ம தொகுதியோடு பாராளுமன்ற உறுப்பினர் வர்றாருன்னா அவர் மேல எந்த அளவுக்கு மரியாதை வச்சிருக்கிறோமோ அந்த அளவுக்கு உயர்ந்த சாமிகளுக்கு போடுவோம். அதே போல ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையில எந்த அளவுக்கு நான் உயர்வாக வைத்திருக்கிறேனோ அவ்வளவு உன்னதமான காணிக்கை என்ன செய்ய முடியும், அவருக்கு நான் கொடுக்க முடியும். இதுதான் சுய கிரியைகள். இந்த சுய கிரியைகளை நான் சோதித்து பார்க்க வேண்டும். இவை நான் சோதித்து பார்க்கும் பொழுது என் விசுவாச வாழ்க்கையில பலப்படுவதற்கு இது துணையுள்ளதாய் காணப்படும். 3ஆவதாக விசுவாசத்தில் பலப்பட நான் எதை சோதித்து பார்க்க வேண்டும் என்றால், அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியர் நிருபத்தில 5ஆம் அதிகாரத்துல 10ஆம் வசனம் இப்படியே எழுதுகிறார், கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று நீங்கள் சோதித்து பாருங்கள். தேவனுக்கு பிரியமானது எது, அவைகளை வாழ்க்கையை செய்கிறேனா என்பதற்கு சோதித்து பார்க்க முடியாது பவுல் ஆலோசனை சொல்கிறார். யோசித்து பாருங்கள், இன்னைக்கு நம் மனதில் நினைத்து எல்லா காரியத்தை நிறைவேற்றுவதாக காணப்படுகிறோ, ஆனால் பவுல் சொல்லுகிற காரியம் கர்த்தருக்கு பிரியமானதை நான் செய்கிறேனா என்பதை சோதித்து பார்க்க முடியாது இங்கு பவுல் சொல்கிறார். தாவீது தன்னுடைய ஜெபத்திலே எப்படியா ஜெபத்தை ஏறெடுக்கிறார். சங்கீதங்களின் புத்தகத்துல 40ஆம் சங்கீதம் 8ஆம் வசனத்துல அவர் எப்படி ஜெபிக்கிறார், என் தேவனே உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன், என்னுடைய வாழ்க்கையில் உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன். நீங்க அநேக காலகட்டங்களில நமக்கு பிரியமானதை நாம் செய்துட்டு இது ஆண்டவருடைய சித்தம், இது தேவனுடைய திட்டம் என்று சொல்லி நாம் சொல்கிறவர்களாக காணப்படுகிறோம். ஆனால் பவுல் என்ன சொல்கிறார், நம்முடைய வாழ்க்கையில நான் செய்கிற எல்லா காரியமும் கர்த்தருக்கு பிரியமானதாக இருக்க வேண்டும், அவர் ஏற்றுக்கொள்கிறதாக இருக்க வேண்டும், அவர் விரும்பின காரியமாக இருக்க வேண்டும், அது அவருடைய சித்தமாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். ரோமர் 12ஆம் அதிகாரத்துல 1ஆம் வசனத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படி சொல்கிறாரு, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று. நம்முடைய வாழ்க்கையில தேவன் கொடுத்திருக்கிற இந்த மகிமையான சரீரம், இந்த சரீரத்துல காணப்படுகிற அவயங்கள் இவையெல்லாம் என்ன எப்படி இருக்கணுமா, பரிசுத்தம் உள்ளதாக இருக்கணும், தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்கணும். அதுல அவயங்களில் செய்யப்படுகிற ஒவ்வொரு காரியம், நான் கேட்கின்ற காரியங்கள், நான் பார்க்கின்றவைகள், நான் பேசுகிறவைகள், நான் சிந்திக்கிற காரியங்கள், இவைகள் எல்லாமே கடவுளுக்கு பிரியமானதா இருக்க வேண்டும், இவையெல்லாம் கடவுள் விரும்புகிறதா இருக்க வேண்டும். இப்படிப்பட்டதைத்தான் நாம் சோதித்து பார்க்க முடியும். யோசித்து பாருங்க, ஒரு நாளில காலை முதல் இரவு வரை நாம் எத்தனையோ காரியங்களை பார்க்கிறோம், கேட்கிறோம், பேசுகிறோம், சிந்திக்கிறோம், செயல்பாட்டில் இருக்கிறோம். இவைகளெல்லாம் கடவுளுக்கு பிரியமானதானா, தேவன் இவைகளெல்லாம் பிரியமாக இருக்கிறாரா என்று சொல்லும் பொழுதுதான் நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையில் விசுவாச வாழ்க்கையில பலப்பட முடியும். ஏதாவது காரியம் நம்மை தடைபட்டு விடக்கூடாது, ஏதாவது ஒரு காரியம் கடவுளுக்கு நமக்கு உள்ள உலகிலே விரிசலை ஏற்படுத்தி விட்டு விடக்கூடாது. எனவே இவைகளை நாம் பரிசோதித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். 2 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரத்துல 7ஆம் வசனத்துல பவுல் கொடுக்கிறத பத்தி சொல்லுவோம். என்ன சொல்றாரு, உற்சாகமாய் கொடுக்கிற இடத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறார். அப்ப கொடுக்கிறதுலே தேவன் பிரியப்படுகிறார். வேற அர்த்தம், தேவனுக்கு பிரியமான வகைகளிலே நாம் கொடுக்கப்பட வேண்டும். தேவன் இடத்துல எதிர்பார்க்கிறார். கொடுத்தல் என்பது காணிக்கையை மாத்திரம் அல்ல,
என் வாழ்க்கையின் நேரங்கள், என் வாழ்க்கையினுடைய சில அசௌரியங்கள், என் வாழ்க்கையில சில இழப்புகள், நான் எல்லாவற்றையும் கூட தேவனுக்காக இவையெல்லாம் விட்டு கொடுத்திருக்கிறேன். ஏனென்றால் தேவன் அவைகளில் பிரியமாய் இருக்கிறார். உற்சாகமாய் கொடுக்க வேண்டும். ஆண்டவருக்கு கொடுக்கின்ற நேரத்தை உற்சாகமாய் கொடுக்க வேண்டும். ஆண்டவருக்கு கொடுக்கின்ற நாம் காணிக்கைகளை உற்சாகமாய் கொடுக்க வேண்டும். இவன் ஆண்டவர் அவர் கொடுத்திருக்கிற தாளந்துகளை அவருக்கு உற்சாகமாய் நாம் பயன்படுத்த வேண்டும். ஏனென்றால் அப்படிப்பட்ட ஒரு இடத்திலே தேவன் பிரியமாயிருக்கிறார். தேவன் நம்மிடத்திலே பிரியமாயிருக்கும் பொழுது விசுவாசத்திலே நாம் தொடர்ந்து நாம் பலப்பட முடியும். ஆண்டவருக்குள்ளாக வளர முடியும். எவைகளே குறைவாய் என்பதை நாம் சரி செய்து கொள்ள முடியும். எனவே இந்த ஒரு சோதித்தறிவானது மிக ஒரு முக்கியமானதாக காணப்படுகிறது. ஏனென்றால் நாம் ஜெபிக்கின்ற நேரங்களை விட, வேதவசனங்களை தியானிக்கின்ற நேரங்களை விட, இந்த சமுதாயத்துல நாம் செல்கின்ற இடங்கள், இருக்கின்ற இடங்கள், படிக்கின்ற ஸ்தலங்கள், வேலைவாக்க ஸ்தலங்கள், இவைகளிலே செலவழிக்கிற நேரங்கள் அதிகமாக இருக்கிறபடியினாலே இவைகளிலே நான் ஒரு அதிக ஆழமாய் சோதித்தறிய நான் கடமைப்பட்டிருக்கிறேன். கொலோசியர் நிருபத்துல அங்கு 1ஆம் அதிகாரத்துல 10ஆம் வசனத்துல அங்க என்ன சொல்றாரு பாருங்க. போது சகலவித நற்கிரியமாய கனிகளை தந்து தேவனை அறிகிற அறிவில் விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பிரியம் உண்டாக அவருக்கு பாத்திரராய் நடந்து விடுவோம். ஆண்டவர் நம்மை பிரியமா இருக்கணும்னா என்ன சொல்றாரு? சகலமான நற்கிரியமாய கனிகளை தந்து, நற்கிரியிலே நான் கனி கொடுக்கிற வாழ்க்கை வாழணும். அது மாத்திரமல்ல, தேவனை அறிகிற அறிவிலே நான் விருத்தி அடைய வேண்டும். வேத வாக்கியங்களை அதிகமாய் வாசித்து பார்த்து, ஆண்டவரை பற்றி அதிகமாய் அறிந்து கொண்டு, வேதத்தின் மகத்துவங்களை தெளிவாய் தெரிந்து கொண்டு, வேதத்தில் மறைந்திருக்கிற கருப்பொருட்கள் விளக்கத்தை அறிந்து கொள்வதற்கு நான் அதிகமாய் தேறினவனாய், அதுக்கு அதிகமாய் பிரியம் வைக்கிறவனாய் காணப்பட வேண்டும். அதுதான் பவுல் சொல்றாரு, தேவனை அறிகிற அறிவில் விருத்தி அடைந்து. அதுல நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு தெளிவான ஒரு பார்வை. ஒருவேளை நான் விசுவாசத்தில் பலப்படும் பொழுது இந்த உலகத்தில் எனக்கு எதிராக பலவிதமான காரியங்கள்லாம் தோன்றும். பல மனிதர்கள் பலவிதமான காரியத்தை குறித்து கேட்பாங்க. அவர்களுக்கு பதில் சொல்லணும் என்றால் வேத வசனத்தில் நான் விருத்தி அடைய வேண்டும். இது கர்த்தருக்கு பிரியம் உண்டாக நாம் செய்ய வேண்டும் என்று சொல்றார். கர்த்தர் அதிலே பிரியப்படுகிறார். நாம் நற்கிரியைகளை செய்வதற்கும் இந்த தேவனை அறிகிற அறிவில விருத்தி அடைவதற்கும் தேவனிடத்தில் எதிர்பார்க்கிறவராய் காணப்படுகிறார். அதற்கான தேவனுடைய பிள்ளைகளை விசுவாசத்தில் பலப்படுவதற்கு நான் என்னுடைய வாழ்க்கையினுடைய எல்லா காரியங்களும் கர்த்தருக்கு பிரியமானபடி நடக்கிறேனா, கர்த்தருக்கு பிரியமானதை செய்கிறேனா, கர்த்தருக்கு பிரியமானதை நான் நிறைவேற்றுகிறேனா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க நாம் நாட்களில் கடமைப்பட்டிருக்கிறோம். தொடர்ந்து 1 யோவான் 3ஆம் அதிகாரத்தில் அங்கு 22ஆம் வசனத்தை படித்து பார்க்கும்போது, 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில், அவருக்கு முன்பாக பிரியமானவைகளை செய்கிறபடியினால் நாம் வேண்டிக் கொள்ளுகிறது எதுவோ அதை அவராலே பெற்றுக் கொள்ளுகிறோம். பாத்தீங்களா? இந்த விசுவாச வாழ்க்கையில நாம் பெறப்படுவதற்கு கர்த்தருக்கு பிரியமானதை செய்கிறேனா என்பதை நாம் சோதித்தறியும் பொழுது, கர்த்தருக்கு பிரியமானதை மாத்திரம் நாம் செய்து கொண்டே வரும் பொழுது அது பிரியமானதா என்பதை எப்படி அறிந்து கொள்ள முடியும்னா, அதுதான் அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதுகிறாரு, அவருக்கு முன்பாக பிரியமானவைகளை செய்கிறபடியினால் நாம் வேண்டிக் கொள்ளுகிறது எதுவோ அதை அவராலே பெற்றுக்கொள்ளும். நம்முடைய வாழ்க்கையில் கேட்கிற காரிய எல்லாவற்றையும் ஆண்டவர் கொடுத்துக் கொண்டே இருப்பார். எவைகளை கேட்கிறோமோ அவைகளெல்லாம் பெற்றுக்கொள்வோம். அப்ப ஏன் சில காரியங்கள் அவன் பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்று சொல்லி பார்ப்போமானால், நான் கடவுளுக்கு முன்பாக பிரியமானவைகளை செய்யாதபடியினாலே இவைகளெல்லாம் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. தேவனுடைய பிள்ளைகளை விசுவாச வாழ்க்கையில நாம் விசுவாசத்தில் பலப்படுவதற்கு நாம் 6வதாக அந்த நாட்களில ஒரு முக்கியமான காரியத்தை குறித்து நாம் தியானித்தோம். உங்கள் விசுவாச வாழ்க்கை உங்களால் சோதித்து அறியப்பட வேண்டும் என்று சொல்லி பார்த்தோம். அதில் முதலாவதாக நான் எல்லாவற்றிலும் கீழ்ப்படிந்திருக்கிறேனா என்று சொல்லி பவுல் குறித்திருக்கிற காரியத்தை குறித்து தியானித்து பார்த்தோம். நம்முடைய கீழ்ப்படிதலோட வாழ்க்கை ஒருவேளை அதில் நாம் கீழ்ப்படியாமை சில காரியங்கள் இருக்குமாயே, கீழ்ப்படிதலை தவறுகளாய் காணப்படும் பொழுது நாம் எல்லா காரியத்திலும் ஆபிரகாமை போல, ஈசாக்கை போல நான் ஆண்டவருடைய வார்த்தை கீழ்ப்படிவேன் என்று சொல்லி நாம் தீர்மானிக்க வேண்டும். இரண்டாவதாக பார்த்தோம், என்னுடைய சுய கிரியைகளை நான் சோதித்து பார்க்க வேண்டும் என்று சொல்லி. அது 150 யாருமே கற்றுக் கொடுக்கவில்லை. அவன் சொன்னான், அவருடைய ஒரே ஒரு வார்த்தை என் வேலைக்காரனை சுஸ்தமாக்கும் என்று சொல்லி. அந்த ஏழை விதவை அது காணிக்கையை போட்டார். அவள் போட்டது தன் ஜீவனுக்குள்ளதை எல்லாம் போட்டு விட்டார். ஆண்டவருக்கு அவள் உற்சாகமாய் மனப்பூர்வமாய் கொடுத்தார். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஜீவனுடைய தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று சொல்லி அவன் அறிந்து கொண்டானே.
இந்த அறிவு நம்முடைய சுய கிரியைகளை வெளிப்படுத்துகிறதாய் காணப்படுகிறது. எனவே நாம் கூட நம்முடைய சுய கிரியைகளை நாம் சோதித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். மூன்றாவதாக நாம் எதை சோதித்து பார்க்க வேண்டும்? கர்த்தருக்கு பிரியமானபடி நான் நடந்து கொள்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில நடத்தைகள், என்னுடைய செயல், என்னுடைய கிரியை, என்னுடைய பேச்சு எல்லாம் கர்த்தருக்கு பிரியமானதா இருக்கிறதா என்பதை சோதித்தறியும் பொழுது ஆண்டவர் கேட்கிறவரை கொடுக்கிறவராய் காணப்படுகிறார். எனவே இந்த விசுவாச வாழ்க்கையில நாம் பலப்படுவதற்கு தொடர்ந்து 6 தலைப்புகளிலே தியானித்திருக்கிறோம். இந்த 6 தலைப்புகள் தொடர்ந்து நாம் வீடுகளை மீண்டுமாய் தியானித்து பார்த்து அவைகளுடைய வாழ்க்கையில நாம் மேற்கொள்ள பொழுது விசுவாசம் நல்ல பலப்பட்டு ஆண்டவரோடு ஒரு நெருங்கின வாழ்க்கை வாழ தேவனுடைய வருகைக்கு நாம் ஆயத்தமாக இன்னும் அநேகரை ஆண்டவருக்குள்ள ஆயத்தப்படுவதற்கு அது பிரயோஜனமாக இருக்கும். கர்த்தர் இந்த வசனத்தை ஆசீர்வதித்து கொடுப்பாராக. ஆமென். தலைகளை தாழ்த்தி ஆண்டவருடைய சமூகத்திலே செபித்து நம்ம எப்ப கொடுப்போம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த 2020ஆம் வருடத்துடைய எல்லா நாட்களில நாங்கள் 6 வெள்ளிக்கிழமைகளை கிடக்க முடியாத தேவனுடைய கிருபைகளுக்காக உங்களுக்கு நன்றி சொல்கிறோம். ஒரு சில வெள்ளிக்கிழமைகள் தவிர நாங்கள் ஆலயத்திற்கு செல்ல முடியவில்லை. நாட்டில் ஏற்பட்டிருக்கிற கொடூரமான ஒரு கொள்ளை நோயினாலே உலகம் அனைத்தும் முடங்கி இருக்கிறது. உலகில் உள்ள எல்லா தேவாலயங்களும் பூட்டப்பட்டிருக்கிறது. நாங்களும் கூட வீடுகளில் அமர்ந்து வேத வாக்கியங்களை தியானித்து பார்க்கக்கூடிய கிருபையை கர்த்தர் கொடுத்த நன்றி சொல்கிறோம். விசுவாசத்தில் பலப்பட 6 தலைப்புகளாக தியானித்திருக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாட்களில் தலைப்பை நாங்கள் நிறைவு செய்கிறோம். இந்த வசனங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில விசுவாசத்தில் பலப்படுவதற்கு துணையாய் காணப்பட்டபடியாக உங்களுக்கு நன்றி சொல்கிறோம். ஆண்டவரே, ஒரு விசை இந்த உயிர்கொள்ளி நோய்களுக்காக மீண்டும் செபிக்கிறோம். கர்த்தர் பூமியில நீ கொடுக்க போகிற மகத்தான விடுதலைக்காக உங்களுக்கு நன்றி சொல்கிறோம். நீர் இரக்கமுள்ள தேவன், நீர் மன ஒழுக்கமுள்ள தேவன், ஜனங்களுக்கு மனஸ்தாபப்படுகிற தேவன். இந்த பிள்ளைகள் கர்த்தர் பூரண விடுதலை கொடுப்பீராக. மீண்டும் நாங்கள் திருச்சபையை சந்தித்து ஆண்டவரை ஒருவரை பார்த்து தேவன் செய்த நன்மைகளை நினைத்து உங்க நன்றிகளை எடுக்க முடியாது. தொடர்ந்து நாங்கள் ஐக்கியத்திலே பெருக முடியாது. தேவன் மேலான கிருபைகளை கற்றுக் கொடுப்பீராக. இந்த வார்த்தைகளை கொடுத்த உங்க நன்றி சொல்கிறோம். கேட்டபடியே கர்த்தர் ஆசீர்வதியும். மீட்பு ஜெபங்களும் ஜீவனுடைய பிதாவாகிய தேவனே, ஆமென். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.